தமிழ்நாட்டில் கோல்ட்ரிப் இருமல் மருந்தை தடை செய்ய வேண்டியதன் அவசியம் குறித்து கொண்டுவரப்பட்ட கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் விளக்கம் அளித்தார். சட்டப்பேரவையில் பேசிய அவர், மத்திய பிரதேசத்தில் இருமல் மருந்துக்கு முதல் குழந்தை உயிரிழந்த 25 நாட்களுக்கு பிறகுதான் தமிழ்நாட்டுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதாக குறிப்பிட்டார். 48 மணி நேரத்தில் அரசு நடவடிக்கை எடுத்து அந்நிறுவன தயாரிப்பான 126 மருந்துகளுக்கு தடை விதித்ததாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார். இந்த சர்ச்சைக்குரிய மருந்தை பற்றிய விவரங்கள் எல்லா மருந்து ஆய்வாளர்களுக்கும் தெரிவிக்கப்பட்டு 2/10/2025 அன்றைக்கு கோல்ட்ரிப் சிரப் முடக்கம் செய்யப்பட்டது. முடக்கம் செய்யப்பட்டது மட்டுமல்ல, இந்த ஸ்ரீசன் பார்மசியூட்டிக்கல் தயாரிக்கிற எல்லா மருந்தும் ஏறத்தாழ 126 மருந்தை அந்த கம்பெனி தயார் பண்றாங்க. எல்லா மருந்துமே அன்னைக்கு முடக்கம் செய்யப்படுகிறது. கோல்ட்ரிப் இருமல் மருந்து தயாரிப்பு நிறுவனம் தொடங்கப்பட்ட 2011ஆம் ஆண்டில் இருந்து ஒருமுறை கூட ஒன்றிய மருந்து கட்டுப்பாட்டுத்துறை ஆய்வு செய்யவில்லை என்றும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார்.